என்னப்பா இன்னைக்கு சமையல் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அவசரப்பட்டு ஆரம்பிச்சிட்டீங்க. நீ லேட் அதிகமாகிறப்ப ஒரு முடிவெடுத்து. ஓகே, உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் சில்லி. ஆக்சுவல் இதுதான் வந்து ஒரிஜினல் வெர்ஷன், சரிங்களா? நிறைய பேர் வந்து நிறைய விதமாக பண்ணுவாங்க. இப்போ இதில் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 ml ஆயில் ஊற்றி, இது பூண்டு வந்து நல்லா பொடியாக நறுக்கி ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயிலில் வதக்கி, அதுக்கப்புறம் வந்து இந்த க்யூபாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வதக்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயம் வந்து இப்போ ஒரு 50% வெந்துடுச்சு. ஏன்னா இவங்க வந்து செஞ்ச லேட்னால. ஓகே, இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப்சிகம் போடுறோம். கேப்சிகம் வந்து ஒரு பாதி கேப்சிகம். இந்த மெத்தடில் தாங்க பண்ணணும். அதை அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்டியாக வரும். ஃப்ளேம் ஹைலே இருக்கட்டும். இந்த கேப்சிகம் போட்டு ஒரு 50% வெந்தால் போகிறோம். இன்னொரு பக்கம் வந்து ஆயில் நான் அது கொதிக்க வச்சுருக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து நான் இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேரினேஷனுக்கு கார்ன்ஃப்ளவரு, மைதா, அதுக்கப்புறம் பெப்பர், சால்ட், கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள், இவ்வளோதான். எல்லாமே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் 1/4 டீஸ்பூன் இவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் ஆயிலில் ஃப்ரை பண்ணி இதில் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் நம்ம என்ன அடுத்தது போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாதி வேகட்டும். பாதி வேகும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து டார்க் சோயா சாஸ் போட போகிறோம். எவ்வளோன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு அந்த கலர் கொடுக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். கலர் சேஞ்ச் ஆச்சு பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது வந்து சில்லி சாஸ், அதாவது கார்லிக் சில்லி சாஸ். இது வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இந்த கார்லிக் சில்லி சாஸை வந்து மதர்ஸ் ரெசிப்பியில் வாங்கினது. இது நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதனால் நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெடி பண்ண இதை வந்து நான் வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஊற்றுறேன். ஃப்ளேம் ஹைலே இருக்கட்டும். ஏன்னா அதாவது நம்ம இந்தியன் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவங்க சைனீஸ் எல்லாம் பார்த்தீங்க இல்லையா, இதெல்லாம் போட்டால் உடனே சைட்லேருந்து நெருப்பு வரும். அந்தளவுக்கு பண்ணுவாங்க அவங்க. ஓகேங்களா? இதில் வந்து முக்கியமாக வந்து பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியில் நம்ம சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி தான் போடணும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். இப்போ இதுக்கு வந்து நம்ம இது திக்கன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு மில்கியாக நான் வந்து ரெடி பண்ணி காட்டுறவங்களுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்துருக்குங்க இல்லையா? இப்போ வந்து உங்களுக்கு கேப்சிகம் வந்து ஒரு 1/2 பாயில் ஆகிருக்கும். இப்போது இந்த டைமில் வந்து நம்ம பச்சை மிளகாய் போடுவோம். பச்சை மிளகாய் நான் ஜஸ்ட்டு கீறி போட்டிருக்கேன். இது நல்லா தான் இருக்கும். ஆமாம், இது ஆதான். இது ஆவேதான். இதுதான் சிக்கன் சில்லி. இது நல்லா தான் இருக்கும். ஆமாம், நீ சொல்லு. சொன்னது கேளுங்க, இது நல்லா தான் இருக்கும். ஐயோ. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், சில்லி போட்டதுமே இந்த மாதிரி வந்து அந்த ஒரிஜினல் ஷேப்க்கு வந்துச்சு பாருங்கள். இப்படி வந்ததுன்னா அது வந்து அதனுடைய எசன்ஸ் உள்ளே இறங்குது அப்படின்னு அர்த்தம். ஃப்ளேம் ஹைலே வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பக்கம் வந்து சிக்கன் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். வறுத்துட்டு நம்ம இதில் டோட்டலாக போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் ஃபைனல் டாப்பிங் இருக்குது. அதாவது வெங்காயத்தலை போட்டு நம்ம இதை வந்து இறக்குறோம். ஆமாம், எங்கள் கார்டன்லேருந்து நாங்கள் இதுக்காகவே வந்து வெங்காயத்தை போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கிக்கோங்க வெளியிலேருந்து. இப்போ வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் ஸ்டாக் இருக்கு பாருங்கள், இதை வந்து நம்ம இப்போ அதெல்லாம் போட போகிறோம். ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. சொல்லுமா? இதுக்கு முன்னாடி ப்ரான் சில்லி பண்ணீங்களே, அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போடல, மைதா தான் போட்டீங்க. அதுக்கு வந்து ரொம்ப திக்கனிங் தேவையில்லை. இது வந்து சைனீஸ் சில்லிக்கு வந்து இதுதான் வெர்ஷன். இதுதான் ஒரிஜினல் வெர்ஷன். இப்படி தான் பண்ணணும். இப்போது இது போட்டதுமே உங்களுக்கு ஒரு திக்கன் வரும். அந்த திக்கனிங் வந்ததுமே
நம்ம வந்து உடனே வந்து அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் போட போகிறோம். இது வந்து ஒரு ஆஃப் போர்ஷன் தான் இருக்குது. இன்னொரு போர்ஷன் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. டோட்டலாக வந்து நம்ம அதில் போட போகிறோம். பாருங்கள், இப்போ அப்படியே வந்து உங்களுக்கு திக் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பெப்பரோ இல்லைனா பியூர் மிளகாத்தூளோ நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகா வந்து வெறும் வாசனைக்கு தான். இதில் வந்து உங்களுக்கு காரம் இறங்காது. அப்படி உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் தான் அதை கடிச்சு சாப்பிடணும். ஆக்சுவலி காரம் கூட இருக்காதுன்னு இவர் சொல்ல வராரு. கோபி மஞ்சூரியனுக்கு இந்த சோயா சாஸ் எல்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோயா சாஸ், இந்த ரெட் சாஸ் எல்லாம் போட்டு செய்யும்போது அதில் வந்து நம்ம மிளகா போட்டோன்னா அந்த மிளகா வந்து அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து ஃப்ளேவராக இறங்கிடும். அது நீங்கள் கடிச்சாலும் அவ்வளோ பெரிய காரம் இருக்காது. பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணதை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான். பாருங்கள், இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன் அப்படியே போடுவோம். அதில் அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு நல்லா ஒரு மிக்சிங். இது இந்த சிக்கனும் இந்த கிரேவியும் கம்பைன் ஆகிற மாதிரி நம்ம வந்து இப்போ அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இந்த டைமில் ஜஸ்ட்டு கோட்டிங் ஆனால் போகிறோம். அதுக்கப்புறம் வந்து எப்படியே வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுருங்க. பாருங்க, இப்படி வந்து இந்த மாதிரி வரணுங்க. இது தாங்க அந்த ஒரிஜினல் சில்லி சிக்கன். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற மெத்தடும் சரியில்லை, டேஸ்ட்டும் சரியில்லை. நான் நிறைய இடத்துல வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 2 பீஸ் சாப்பிட்டுட்டு நான் அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன். ஏன்னா எது ஒரிஜினல் வெர்ஷன்னு கண்டுபிடிச்சி அவங்கள நம்ம ப்ரொமோட் பண்ணலான்னு நினச்சி. ஆனால் இங்கே யாருமே வந்து அந்த மாதிரி பண்ணல. நான் ஒரு சைனீஸ் வீடியோ ஒன்று பார்த்தேன். இஸ் அ வெரி கிரேட் செஃப். நான் அவருடைய லிங்க் உங்களுக்கு நான் முடிஞ்சால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதையும் பாருங்கள். அவருடைய இது பாருங்கள். அவரது சைனீஸில் பேசுவார், இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வெங்காயத்தலை போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். ஆஃப் பண்ண வேண்டாம், சாரி. இப்போ வெங்காயத்தலை போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வைப்போம். இந்த வறுத்த சிக்கன் வந்து இந்த ஹீட்லேயே வந்து உங்களுக்கு சாஃப்டாகும். அதுதான் ஒரிஜினல் வெர்ஷன். நீங்களே இந்த மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு அவுட்புட் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சிக்கனுக்கு பதிலாக வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கோபி பண்ணிக்கோங்க. கோபிக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் மைதா, கொஞ்சம் பிளாக் பெப்பர் ஆர் ஒயிட் பெப்பர், உப்பு, மஞ்சத்தூள் அதை போட்டு முதல்ல வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் மேரினேட் ஆச்சுனாலே போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. வேறொரு புது ரெசிபியோடு நான் உங்களை சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய்.